So, your unit one, second part is about theoretical languages. So, what is meant by theoretical languages is the researcher E.F. Code, he suggested two theoretical relational languages to use with the relational model. First one is relational algebra, that is called as, or it is said to be a procedural language. And second one is relational calculus. It is called as a non-procedural language. So he suggested two theoretical relational language. So what is the purpose of using this relational languages? Anybody can work on the entire group or on a group of rows. Already we have shown in the last class that this table is made up of rows and columns. So this relational language is going to deal with rows. And another main important features that exist in the relational language is no looping structures needed and very little coding. Coding has been minimized and you can embed in other host languages. That is, you can join with the other host languages. You can embed with some other host languages, or that facility is available in this theoretical language. And the theoretical language, the first one, and we're going to concentrate mainly on this relational algebra. It is a procedural language. So what is meant by relational algebra? As it is said, it is a procedural language. The user, he obtains the desired results by using a set of operations in a sequence. This is the process of a procedural language. Procedure aadha ungalukku ella operations sequence a execute aagum. And the operations will be in set of operations, that is group of operations, sequence a execute aagaratha, you call it as a procedural languages. So that relational algebra, it uses set operations on tables to produce new resulting tables. Set operations abingaradhu you have familiar with your mathematics. That set operation has been applied on the relations. Relations here means it indicates tables, and after applying those set operations on the tables, new resulting tables will be produced. That resulting tables you can use for other subsequent operations. So totally there are 9 operations that are used by relational algebra. The most important topic in relational databases, relational algebra, which uses 9 operations. So what are those 9 operations is, the first one you call it as union. Second operation is intersection. Third is difference. Fourth, projection. Fifth, selection. Sixth, product. Seventh one, assignment. Eighth one, join operation. And ninth one is division. So totally these 9 operations are used in relational algebra. So first one is union, intersection, difference, projection, and selection, product, assignment, join operation, and division. Likewise, these set theoretical operations are being applied in this relational algebra. Now you're going to see in depth about these 9 operations. So as already said, the set theoretical operations are being applied in relational algebra. The set theory operations like union, intersection, difference, and cross product. These 4 operations that occur in mathematical language that is going to use the same meaning in our relational algebra also. And next, different operations are relational database related operations. They are called as select, project, and join. So select and project are used to extract from a single relation. You're going to select a particular row from a table. At the time, this select project operation will be used. And next is the joining operation. That is, as the name indicates, it is used to combine two relations. So the set operations, you are familiar with the symbols. It is called as union, this is called as intersection, this is called as difference, and this is called as Cartesian product. These has a usual meaning which it has in mathematical language. So if R union S means, it indicates all tuples. Tuples means, anybody can answer me now? That we saw in the last class, what is meant by tuple? Rows and
Okay, okay, ma'am. Thank you, thank you. Rows. Rows means what? We are going to select a particular row in a from a table means you're going to apply this union operation. So if you apply union operation on these two tables, here R and S denote table. Table means nothing but relation. So on the R, S and the render table, la, union operation apply panninga abdina, you will get all the rows, all the tuples in both the tables. R table yum seri, S tables yum irukra yella tuples yum neenga union operation moolama edukka mudiyum. Adhe concept tha, intersection operation apply panninga na, in the R la irukra, S la irukra common ana element mattum dhaan neenga vandu intersection la edukka mudiyum. That is, intersection is, you cannot retrieve all the tuples. ஆர்ல இருக்கிறதும் எஸ்ல இருக்கிறோம் எல்லா டூப்பிள்ஸும் யூனியன்ல எடுக்கலாம் ஆனா காமனா இருக்கிற இருக்கிறத மட்டும் தான் இன்டர்செக்ஷன்ல யூ கேன் ஏபிள் டு ரிட்ரை த சேம் வே டிஃபரன்ஸ் ஆல் டூப்பிள்ஸ் இன் ஆர் பட் நாட் என் எஸ் ஆர் மைனஸ் எஸ் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா யூ கேன் ரிட்ரை த டூப்பிள்ஸ் இன் ஆர் பட் நாட் என் எஸ் எஸ் இருக்கிறது யூ கேன் நாட் ஏபிள் டு ரிட்ரை யூ கேன் ஏபிள் டு ரிட்ரை ஒன்லி ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் டேபிள் ஆர் டேபிள் இருக்கிறத மட்டும் தான் நீங்க வந்து ரிட்ரை பண்ணலாம் இங்க எல்லாமே எடுக்கிறீங்க இன்டர்செக்ஷன்ல காமனா இருக்கிறது எடுக்கிறீங்க டிஃபரன்ஸ்ல யூ ஆர் கோயிங் டு ரிட்ரை ஒன்லி ஃபர்ஸ்ட் டேபிள்ல என்ன இருக்கோ அதை மட்டும் தான் எடுக்கிறீங்க இந்த கார்டீசியன் ப்ராடக்ட் இஸ் யூ ஆர் கோயிங் டு பேர் ஆல் டிபிள்ஸ் அண்ட் ஆர் வித் ஆல் டிபிள்ஸ் அண்ட் எஸ் கார்டீசியன் ப்ராடக்ட்டுக்கு ஒரு ரூல் இருக்கு ரோஸ் அண்ட் காலம்ஸ் ஒரு ஃபார்முலா மாதிரி சின்ன ஃபார்முலா மாதிரி வில் அப்ளை அண்ட் யூ வில் ரிட்ரை ஸோ தீஸ் ஃபோர் செட் ஆப்ரேஷன்ஸ் ஆர் அப்ளைட் இன் ரிலேஷனல் அல்ஜீப்ரா நவ் யூ ஆர் கோயிங் டு சி வித் சம் எக்ஸாம்பிள்ஸ் ஸோ இந்த ஆப்ரேஷன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் த மெயின் ரூல் யூ ஹாவ் டு ஃபாலோ இஸ் கால்ட் அஸ் யூனியன் கம்பேட்டபிள் union intersection difference these operands must be union compatible union compatible it is nothing but they are called as same attribute type column and the same ah irukra maadhiri irukradha you can able to apply these operations so first one is union operation the union of two tables results in retrieval of all rows that are in one or both tables ஒரு டேபிள் இல்ல ரெண்டு டேபிள் இருக்கக்கூடிய எல்லா ரோஸையும் ரிட்ரை பண்றது தான் யூ கால் இட் அஸ் யூனியன் சோ டூப்ளிகேட் ரோஸ் ஆர் எலிமினேட்டட் ஃப்ரம் தி ரிசல்ட்டிங் டேபிள் ஒரே ரோ வந்து ரெண்டு டேபிள்லயும் இருந்துச்சு அப்படின்னா அந்த டூப்ளிகேட் வில் பி எலிமினேட்டட் அண்ட் தி ரிசல்ட்டிங் டேபிள் டஸ் நாட் கண்டெயின் டூ ரோஸ் வித் ஐடென்டிக்கல் டேட்டா வேல்யூஸ் ஒரே வேல்யூ உங்களுக்கு ரிப்பீட் ஆகாது That's the meaning does not contain two rows with identical data values. And the basic requirement to perform union operations on two tables are, this is the rule that you are going to apply. First rule is, both tables must have the same degree. Degree, anybody can answer? Neethu paathum. Okay. We will Number of columns. Degree is number of columns. That's a correct answer. So union operation apply பண்ணனும்னா first point வந்து ரெண்டு டேபிளையும் உங்களுக்கு columns same ஆ இருக்கணும். அதான் both tables must have the same degree னு சொல்றோம். And the second rule is the domains of the corresponding columns in two tables must be same. அதாவது நீங்க register number column-ஐ தான் refer பண்ண போய் எடுக்க போறீங்க அப்படினா அந்த register number தான் ரெண்டு டேபிளையும் இருக்கணும். அதோட domain that is nature of that particular data should be same. டிகிரியும் சேமா இருக்கணும் டொமைனும் சேமா இருக்கணும் இந்த மாதிரி இருக்கிறத தான் யூ கால் இட் அஸ் யூனியன் கம்பேட்டபிள் யூனியன் கம்பேட்டபிள் டேபிள்ஸ்ல தான் இது அப்ளை பண்றோம்னு சொல்றோம் ஸோ வாட் இஸ் மீன் த யூனியன் கம்பேட்டபிள் இஸ் தீஸ் டூ ரூல்ஸ் த ஃபர்ஸ்ட் திங் இஸ் யூ மஸ்ட் ஹாவ் த சேம் டிகிரி ஃபார் போத் த டேபிள்ஸ் அண்ட் த டொமைன் மஸ்ட் பி சேம் ஃபார் த டூ காலம்ஸ் ஆர் கோயிங் டு யூனியன் ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அ யூனியன் கேன் பி பெர்ஃபார்ம் ஒன்லி ஆன் யூனியன் கம்பேட்டபிள் டேபிள்ஸ் தான் இங்கே நம்ம சொல்றோம் We are going to see an example to see all the projects from the year 2002 and 2003. In the table, for example, I think we look from our this prescribed booklet. There are table examples. Irka na soli in the niyabagurka. And the book examples leirinda in the chinna idu paathukka porom. So 2002, 2003 in the rendu year You are going to perform an union operation for these two tables. So on the table, eppadi irukuna, the project 2002 ngra table idu dhaan irukum. This table contains the columns like project number, location, customer, and it has these five rows. And next table is project 2003. The same domain, same degree. Number of columns, moonu same a irukka. Ingayum three columns irukku.
So in the three columns தான் என்ன சொல்றோம்னா டிகிரின்னு சொல்றோம் டொமைன் என்ன சொல்றோம்னா இது நம்பர்ல இருந்துச்சுனா இங்கேயும் நம்பர்ல இருக்கு லொகேஷன் டெக்ஸ்டா இருந்ததுனா இங்கேயும் டெக்ஸ்டா இருக்கு கஸ்டமர் நேம் ரிலேட்டடா இருக்குனா இங்கேயும் கஸ்டமர் நேம் ரிலேட்டடா இருக்கு ஸோ இந்த ரெண்டு இந்த மாதிரி டிகிரியும் டொமைனும் சேமா இருக்கிறதுனா யூ கேன் ஏபிள் டு அப்ளை திஸ் யூனியன் ஆப்ரேஷன் ஸோ இந்த ப்ராஜெக்ட் 2002ங்கிற டேபிளையும் ப்ராஜெக்ட் 2003ங்கிற டேபிளையும் இஃப் யூ அப்ளை அ யூனியன் ஆப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டிங் டேபிள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் தட் இஸ் டேபிள் ஏ அப்படிங்கிறத உங்களோட ரிசல்ட்டிங் டேபிள் அவுட்புட்னு வச்சுக்கோங்களேன் இந்த அவுட்புட் வந்து டேபிள் ஏ இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ராஜெக்ட் 2002க்கும் ப்ராஜெக்ட் 2003க்கும் யூனியன் அப்ளை பண்ணியிருக்கீங்க யூனியன் அப்ளை பண்ணால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் டேபிள் இது ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 1, 3, 5, 6, 7, 5 இருக்குது இங்கே 4 இருக்குது ஸோ 5 + 4 = 9 ஆனால் உங்களுக்கு இங்கே ஏன் வந்து ஒன்லி 7 ரோஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா டூப்ளிகேஷன் எலிமினேட் ஆயிரும்னு ஒரு பாயிண்ட் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா ஸ்டார்டிங் ஆஃப் யூனியன் ஐடென்டிக்கல் வேல்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா இட் வில் எலிமினேட் இந்த பாயிண்ட் தான் வந்து ரிசல்ட்டிங் டேபிளில் கிடைக்கும் டூப்ளிகேட் ரோஸ் ஆர் எலிமினேட்டட் ஃப்ரம் த ரிசல்ட்டிங் டேபிள் நீங்கள் சொல்கிறோம் இல்லையா அதுதான் இங்கே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஏன் அப்படின்னா இங்கே வந்து 9 columns, 9 rows, we have only retrieved 7 rows. The main reason is duplicate are being eliminated. இங்கே டூப்ளிகேட்னா எதுவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க What will be the duplicate data? In the project 2002 layum, project 2000... யாரோ ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணீங்க பண்ணுங்கம்மா சொல்லுங்க யாருக்கு புரியுது யாருக்கு தோணுது ஃபர்ஸ்ட் ஒன் ரைட் அடுத்தது டூப்ளிகேட் டேட்டா தேர்ட் ஒன் ப்ராஜெக்ட் நம்பர் 3ங்கிறதும் இங்க எலிமினேட் ஆயிருக்கு ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க 2 rows இங்க 2 rows வந்து காமனா இருக்கு ஸோ அந்த காமனை தான் எலிமினேட் பண்ணிட்டு 9 rows இருக்கு ஸோ 2 rows காமனா இருக்குது இல்லையா ஸோ 9 - 2 இட் வில் கிவ் யூ 7 ஸோ அந்த 7 rows தான் இங்க வந்து கிடைச்சிருக்கு நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஓகே வி வில் மூவ் டு தி நெக்ஸ்ட் ஆபரேஷன் இன்டர்செக்ஷன் So intersection means you're going to produce a table with rows that are in both the tables. ரெண்டு டேபிளையும் காமனாக இருக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் ரிட்ரை பண்ணுறதான் யூ கால் இட் அஸ் இன்டர்செக்ஷன் ஸோ த சேம் சிமிலர்லி லைக்வைஸ் இன் யூனியன் திஸ் திஸ் இன்டர்செக்ஷன் ஆப்ரேஷன் ஆல்சோ ஷுட் பி யூனியன் கம்பேட்டபிள் டு பெர்ஃபார்ம் அண்ட் இன்டர்செக்ஷன் ஆன் தென் ஸோ யூனியன் கம்பேட்டபிள் அதே டேபிள்ஸ் தான் இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்க போகிறோம் ப்ராஜெக்ட் 2002 அண்ட் ப்ராஜெக்ட் 2003 ஸோ ரிசல்ட்டிங் டேபிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸாக ஐடென்டிஃபை பண்ணீங்க இல்லையா எது காமனாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் 1 ப்ராஜெக்ட் 3 சொன்னீங்க இல்லையா அந்த பர்டிகுலர் ரோ தான் இங்கே காமனாக இருக்குது அந்த காமனாக இருக்கக்கூடிய இன்டர்செக்ஷனை தான் வந்து இன்டர்செக்ஷன் உங்களுக்கு ரிசல்ட்டிங் டேபிளில் கொடுக்கும் அதுதான் இந்த இடத்துல ஜஸ்ட் 2 rows மட்டும் உங்களுக்கு ரிட்ரைவ் ஆயிருக்கு இங்கே என்னதான் 7 rows இருந்தாலும் இங்கே என்னதான் 4 rows இருந்தாலும் இங்கே ஏன் 2 rows இருக்குன்னா இட் இஸ் கோயிங் டு ரிட்ரைவ் ஒன்லி த காமன் ரோஸ் தட் எக்ஸிஸ்ட் இன் போத் த டேபிள்ஸ் ப்ராஜெக்ட் 2002 அண்ட் ப்ராஜெக்ட் 2003ல இந்த 1 & 3 இருந்தால் காமனாக இருக்கு ஸோ தட் இஸ் பீன் ரிட்ரைவ் இன் த இன்டர்செக்ஷன் ஆப்ரேஷன் Next one is difference operation. The difference of 2 tables produce a table with rows that are present in the first table but not in the second table. First table மட்டும் present ஆயிருக்கணும் second table அது கணக்கு எடுத்துக்காது. That is similar to 5 - 3 எப்படின்னு நம்ம மைனஸ் பண்றோம் இல்லையா அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டேபிள்ல இருக்கிறது தான் எடுத்துக்கும் செகண்ட் டேபிள் இருக்கிறது எடுத்துக்காது சேம் ரூல் யூனியன் கம்பேட்டபிள் இருந்தால் மட்டும்தான் டிஃபரன்ஸ் ஆப்ரேஷன் யூ கேன் ஏபிள் டு பெர்ஃபார்ம் So, the tables now we have used as an example here, project 2002 and project 2003. After applying the difference operation, the result will be 5, 6, 7. That is, 1 and 3 is being common here. So, that has been eliminated and it retrieves only this 5, 6, 7. So, இது மட்டும் உங்களுக்கு retrieve பண்ணி கொடுக்கும். First tableல எது வந்து செகண்ட் டேபிள் இல்லையோ அதை மட்டும் தூக்கி கொடுக்கறதுக்கு பேரு தான் டிஃபரன்ஸ் ஆப்ரேஷன் ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் வி வில் மூவ் டு தி நெக்ஸ்ட் கான்செப்ட் இஸ் ஏ மைனஸ் பி டிஃபரன்ஸ் அப்ளை பண்றீங்க ஏ மைனஸ் பி அப்படின்னு அப்ளை பண்றீங்கன்னா இட் இஸ் நாட் ஈக்குவல் டு பி மைனஸ் ஏ தட் இஸ் 5 - 3 இஸ் நாட் ஈக்குவல் டு 3 - 5 அதான் கான்செப்ட் இங்க 5 - 3 அப்படின்னு எழுதுறதும்
3 minus 5 அப்படி நீங்க சொல்றது கணக்கு ஒன்னு ஒன்னு வராது இல்லையா இங்க plus positive 2 வரும் இங்க negative 2 வரும் சோ கணக்கு ஒன்னு வராது அதே கான்செப்ட் தான் இங்கேயும் இப்போ நீங்க இந்த டேபிள மாத்தி போடிங்கனா உங்களுக்கு இந்த டேட்டா இங்க 5 6 7 வந்த மாதிரி project 2003 minus project 2002 போடிங்கனா வராது தட் இஸ் தி கான்செப்ட் இங்க அத பண்றோம் ரிசல்ட்டிங் டேபிள் என்ன கிடைக்குதுன்னா 24 கிடைக்குது அது இங்க பாத்துக்கோங்க இந்த 13 தான் இங்க இருக்கு இந்த 24 தான் வந்து ஃபர்ஸ்ட் டேபிள் இங்க இல்ல அதனால தான் நமக்கு இந்த இடத்துல 24 கிடைச்சிருக்கு ரிசல்ட்டிங் டேபிள் 24 கிடைச்சிருக்கு ஒரே டேபிள் தான் பட் நீங்க x - y y - x ன்னு இன்டர்சேஞ்ச் பண்ணீங்க அப்படினா டிஃபரன்ஸ் ஆபரேஷன் அப்ளை பண்றப்போ your result will be like this in the resulting table next one is projection projection means of going to create a new table based on the desirable columns from all the existing columns in a table meaning that projection அப்படினாவே it is going to speak about columns columns மட்டும் ட்ரை பண்ணி அத மட்டும் அத பேஸ் பண்ணி மட்டும் பிளான் நடக்கிறதுக்கு பேரு தான் you call it as projection undesired columns எல்லாம் வந்து இக்னோர் பண்ணிரும் இன்னொரு வகையில சொல்ல போனா to be in simple terms the projection operation returns the vertical slices of a table vertical slices அப்படினா ஒரு டேபிள் இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்லா தெரியும் நேத்து ஒரு சின்ன டேபிள் இந்த மாதிரி பார்த்தோம் this இந்த மாதிரி போடுறத ரோஸ் னு சொன்னோம் this rows you call it as a horizontal and if you see this is as a column you call it as a vertical இந்த காலமை மட்டும் தனித்தனியா process பண்றதுக்கு நீங்க அத பேசிஸா எடுத்தீங்க அப்படினா that is called as the projection operation so vertical slices ah ungalku or table la try panni kudukuduna anga you are going to apply this projection operation so it is indicated by including a table name and a list of desired columns table name kandipa ella adathile neenga sollanum endha table la irundha endha column edukringa ngiradha the projection operation la sollanum so inga chinna example paakrom table e appdin onna based on this parts part description cost meaning that enna na parts னு ஒரு டேபிள் இருக்கு அந்த parts ங்கற டேபிள்ல part description ங்கற காலமையும் cost ங்கற காலமும் மட்டும் நீங்க தனியா எடுக்கறீங்கன்னு அர்த்தம் சோ உங்களுக்கு அவுட்புட்ல இந்த part description உம் இந்த cost மட்டும் தனியா கிடைக்கும் ஆனா オリジナル parts டேபிள்ல it may include many columns from those columns you are going to retrieve only this part description and this cost column This is the usage of projection operation. You're going to retrieve the columns only. So columns only, அப்படிங்கறப்ப you're going to say that you're going to retrieve the vertical slices of a table. Our next operation, the fifth operation of the relational algebra is selection operation. Selection operation is used to select rows from the table based on some condition or you may combine two or more conditions so conditional operation use பண்றீங்க அப்படினாவே இந்த ஆபரேட்டர்ஸ் அப்ளை ஆகும் கண்டிஷன்னாவே you will apply some operators based on that operator தான் அந்த கண்டிஷன் வர்க் ஆகும் so equal to less than equal to greater than equal to less than or equal to இந்த மாதிரிங்கற கண்டிஷனல் ஆபரேட்டர்ஸும் logical operators on a and or not இந்த மூணு யூஸ் பண்ணி you are going to select the particular row from a table and the particular row அப்படிங்கிறதுனால it is called as the horizontal slices of a table remember very clearly projection அப்படினா vertical slices and selection அப்படினா horizontal slices vertical slices in the sense you are going to retrieve the column and horizontal slices in the sense you are going to retrieve the rows from the table so select அதே operator அப்ளை பண்றோம் இப்போ செலக்சன் ஆபரேட்டர் அதே தான் இந்த பார்ட்ஸ் டேபிளுக்கு அப்ளை பண்றோம் என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படினா ரிசல்ட்டிங் டேபிள் will has the same number of columns as the original table but rows will be reduced fewer rows because ஏன் the rows கம்மி ஆகுதுனா அந்த கண்டிஷனிங் ਉਹ கொடுத்திருப்பீங்க அந்த கண்டிஷன் எது வந்து சாட்டிஸ்பை ஆகுதோ அதுக்கு மட்டும் உங்களுக்கு ரோஸ் எடுத்து கொடுக்கும் காலம்ஸ் வந்து சேம் நம்பர் ஆஃப் காலம்ஸ் தான் இருக்கும் we will see an example அந்த பார்ட்ல இதுதான் உங்களுடைய காலம்ஸ் ஒரிஜினல் டேபிள் இருக்கக்கூடிய காலம்ஸ் உங்ககிட்ட இந்த பார்ட்ஸ்னு ஒரு டேபிள்ல பார்ட் நம்பர் பார்ட் டிஸ்கிரிப்ஷன் வெண்டார் காஸ்ட் வெண்டார்னா ஒரு சப்ளையர் மாதிரி வச்சுக்கோங்க அந்த சப்ளையர் ஒரு சப்ளையர் வந்து நமக்கு ஒரு பார்ட் கொடுக்குறாரு சப்ளை பண்றாரு அதுக்கு இதுதான் காஸ்ட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இஸ் பீன் ஸ்டோர்ட் இன் திஸ் டேபிள் ஸோ நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரிஜினல் டேபிள்ல யூ ஹாவ் 4 காலம்ஸ் பார்ட் நம்பர் பார்ட் டிஸ்கிரிப்ஷன் வெண்டார் காஸ்ட் இந்த ஒரிஜினல் டேபிள் யூஸ் பண்ணி தான் ப்ரீவியஸ்
ப்ரொஜெக்ஷன் ஆப்ரேஷன்ல டிஸ்கிரிப்ஷனும் காஸ்ட் மட்டும் நம்ம எடுத்தோம். இங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, செலக்ஷன் ஆப்ரேஷன்ல காலம்ஸ் வந்து ஒரிஜினல் டேபிள்ங்கிற பார்ட்ல ஃபோர் காலம்ஸ் இருக்குன்னா அந்த ஃபோரும் வந்து உங்களுக்கு இங்க கிடைக்கும். அந்த ஃபோர் பார்ட் நம்பர் பார்ட் டிஸ்கிரிப்ஷன் வெண்டர் காஸ்ட் நாலுமே கிடைக்கும். ஆனா அந்த ஒரிஜினல் டேபிள்ல ரோஸ் எவ்வளோ இருக்கும் அத்தனையும் வராது. இங்க நீங்க என்ன கண்டிஷன் கொடுக்குறீங்களோ அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருக்கிற ஒரிஜினல் டேட்டா மட்டும்தான் ரோஸா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கீங்கன்னா, இங்க பார்ட்ஸ் டேபிள்ல இருந்து இந்த செலக்ஷன் ஆப்ரேஷன் அப்ளை பண்ணணும். என்ன கண்டிஷன் பேஸ் பண்ணினா, காஸ்ட்ங்கிற இந்த பர்டிகுலர் காலம்ல வேல்யூ வந்து ஷுட் பி கிரேட்டர் தென் 10. 10 விட ஜாஸ்தியா இருக்கிறத மட்டும் ரோவா ரிட்ரை பண்ணி எனக்கு கொடுத்தா போதும். ஸோ 15 ரோ நான் வச்சிருந்தாலும், 500 ரோஸ் நான் வச்சிருந்தாலும், எந்த கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய இந்த டேபிளை பொறுத்த வரைக்கும் 2 ரோஸ் தான் இருக்கு. அது மட்டும் தான் எனக்கு ரிட்ரை பண்ணி கொடுக்குது. நெக்ஸ்ட் இஸ் அ ப்ராடக்ட். ப்ராடக்ட் இஸ் நத்திங் பட் யூ கோயிங் டு கம்பைன் எவ்ரி திங். இட் இஸ் ஆல்சோ கால்ட் இஸ் அ கார்டீஷியன் ப்ராடக்ட். கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்ளை பண்ணாவே ஆல்வேஸ் ஹியூஜ் ரிசல்ட்ஸ் வித் பிக் டேபிள்ஸ் தான் கிடைக்கும். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கான்செப்ட் தான் நம்ம வந்து பின்னாடி வரக்கூடிய யூனிட்ஸ்ல ஜாயின் ஆப்ரேஷன்ஸ்க்கு பார்க்க போறோம். ஸோ கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்ளை பண்ணாவே ஹியூஜ் ரிசல்ட்ஸ் வித் பிக் டேபிள்ஸ் கிடைக்கும். எல்லாமே உள்ள வந்துடும். யூனியன் கிட்டத்தட்ட யூனியன் மாதிரியே தான். எவ்ரி திங் வில் இன்க்ளூட் all the rows, all the columns will be retried. So for example, first table la ungalku x rows irukku, second table you have x y rows, na product will have x into y rows. inga 3 rows, inga 3 rows irundhuchna 3 into 3 nalla nyabuchukonga, idu vandu dot product x into y kudukringa, x into y kudukkaradnala 3 into 3 na 9 rows ungalku kidaikum. adhe mari columns eduthingina, if your first table has m columns and second table has n columns na resulting product will be m plus 10. inga 3, inga 3 na 3 plus 3 6 columns kidaikum. inga adhe 3 na 9 kidaikum, ena you are going to multiply for rows and for columns you are going to plus. So we'll see an example. So first table is department and second table is employee. We are going to apply the Cartesian product. That is product. Enna pesnom, rows a irundhuchna into pannuvom sonnom. Rows vandu pathinga 3 rows irukku. Inga 3 irukku, inga 2 irukku. So 3 into 2 vandu 6 rows. And columns vandu pathingana rendu column da irukku. So 1 and 1 2. So 6 rows irukkan paarenga, 1 2 3 4 5 6 so in the 6 rows kedachiruchu in the 2 columns kedachiruchu in the 2 columns kedachiruchu idhu dhaan cartesian product. Ipa pathinga na inga chinna table la nama kannukku therinjadhu idhu evlo periya table la kannukku therinjadhu since you are going to apply cartesian table ella data avum inda table la retrieve aagum ella data retrieve aagudhu in the sense it will also use some rule that is rows na it will multiply columns na it will plus. இங்க எவ்வளவு ரோஸ் இருக்கோ அந்த ரோஸ் மல்டிப்ளை ஆகும், இங்க எவ்வளவு காலம்ஸ் இருக்கோ அந்த காலம்ஸ் வந்து அடிஷன் ஆகும். அதுதான் உங்களுக்கு இந்த டேபிள்ல கிடைச்சிருக்கு. That is been explained here. Employee has 2 rows and department has 3 rows. அதனால you have 2 into 3, 6 rows and employee has 1 column and department also has 1 column. So you're adding, you will get it right, 2 columns. Next is assignment. Assignment means you're going to create a new table from the existing table. New table create பண்றதுக்கு தான் assignment table. Meaning that இப்போ இது வந்து உங்களுக்கு ஃபெமிலியர் ஆயிட்டே தான் வந்திருக்கும். இதுதான் இப்போ ரிசல்டிங் டேபிள், டேபிள் ஜின்னு சொன்னோம், ப்ரீவியஸா இருக்கிற டேபிள் எஃப் டேபிள் இ, அந்த மாதிரி ஈக்குவல் டு ரிசல்ட்டை வந்து இன்னொரு டேபிளில் கொண்டு போய் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா தட் யூ கால் இட் இஸ் அசைன்மெண்ட் டேபிள். அதான் யூனியனில் பார்த்துருப்பீங்க டேபிள் ஏன் கிடைச்சிருக்கும், டிஃப்ரென்ஸில் பார்த்துருப்பீங்க டேபிள் சேம் கிடைச்சிருக்கும், ரிசல்ட்டிங் டேபிள். திஸ் ஆப்ரேஷன் இஸ் கால்ட் இஸ் தி அசைன்மெண்ட் ஆப்ரேஷன். ஸோ நெக்ஸ்ட் இஸ் ஜாயின் ஆப்ரேஷன். ஜாயின் மீன்ஸ் எபிலிட்டி டு கெட் ரிலேட்டட் டேட்டா ஃப்ரம் அ நம்பர் ஆஃப் டேபிள்ஸ். எவ்வளோ டேபிள்ஸ் வேணாலும் எடுத்துட்டு ரிலேட்டட் டேட்டாவை நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம். ரிலேட்டட் டேட்டா அப்படின்னாவே யூ இட் இஸ் கோயிங் டு பேஸ்ட் ஆன் அ common set of values which does not have to have the same name in both tables but does have to have the same domain in both the tables. Domain vandu same a irukra mari irukradhula da you can able to apply the join operation. For example, when a join is based on equality of a value, it is known as natural join. Equal appdinu sonninga appdina this called as natural join.
other types of joiners, outer, non-equi, selfie join. These types of join will study in your join chapter, in the forthcoming chapters and unit. Now we will see an example related to join operation. Just be clear on this point. To get employee information along with the department information, a join can be carried out using this employee and department table. So you need an employee information. That employee information has been related with the department information. So to retrieve this, employee பத்தி உங்களுக்கு data தேவை, அந்த employee வந்து departmentங்கற table கூட சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கறப்போ you have to perform a join operation using this employee and department table. இவங்க இந்த இன்ஃபர்மேஷனும் இருக்கு, இந்த இன்ஃபர்மேஷனும் இருக்கு. ஆனா இந்த இன்ஃபர்மேஷன் எம்ப்ளாயி டேபிள் இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட் இன்ஃபர்மேஷன் இந்த டிபார்ட்மெண்ட் டேபிள் இருக்கு. ஸோ யூ ஹாவ் டு பெர்ஃபார்ம் அ ஜாயின். ஸோ இப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல சொன்னேன், காமன் செட் ஆஃப் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காமன் செட் ஆஃப் வேல்யூஸ் தான் இங்க என்ன சொல்றோம்னா, டிபார்ட்மெண்ட் நம்பர் அப்படிங்கிற இந்த காலம் தான் வந்து இந்த போத் டேபிள்ஸ்லயும் காமனா இருக்குது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் நம்பர் அப்படிங்கிற இந்த காலம் யூ கோயிங் டு யூஸ் அண்ட் இட் வில் பி யூஸ் ஃபார் த ஜாயின் கண்டிஷன். சி இந்த எக்ஸாம்பிள், டிபார்ட்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொன்னனா ஈக்குவல். ஸோ இங்க பாருங்க, இது வந்து ரிசல்ட்டிங் டேபிள், ரிசல்ட்டிங் டேபிள் அதான் அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர்னு சொல்லியிருக்கோம். ஜாயின் ஆப்ரேஷன் தான் நம்மளோட கான்செப்ட், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். என்ன ஜாயின் பண்ண போகுதுன்னா, எம்ப்ளாயி டேபிள் ஒன்று, டிபார்ட்மெண்ட் டேபிள் ஒன்று. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு எதெல்லாம் காமனா இருக்கோ, டிபார்ட்மெண்ட் நம்பர் எங்கெல்லாம் காமனா இருக்கோ அங்க இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த எக்ஸ்பிரஷனோட மீனிங் என்ன, இந்த லைனோட மீனிங் என்னன்னா, ஜாயின் அ ரோ இன் தி எம்ப்ளாயி டேபிள் வித் ரோ இன் தி டிபார்ட்மெண்ட் டேபிள் வேர் தி டிபார்ட்மெண்ட் நம்பர் வேல்யூ இன் தி எம்ப்ளாயி டேபிள் இஸ் ஈக்குவல் டு தி டிபார்ட்மெண்ட் நம்பர் வேல்யூ இன் தி டிபார்ட்மெண்ட் டேபிள். இந்த டிபார்ட்மெண்ட் நம்பருங்கிற பர்டிகுலர் காலம் பேஸ் பண்ணி இந்த ஈக்வி ஜாயின், ஆஸ்ட்ரல் ஜாயினை நீங்க பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க. ஸோ ஆனால் இதில் என்னென்ன பண்ணணும்னா, டக்குன்னு ஒன்றால் எடுக்க முடியாது. யூ ஹாவ் டு அப்ளை சம் சீரீஸ் ஆஃப் செட் ஆஃப் ஆப்ரேஷன். ஃபர்ஸ்ட் யூ ஹாவ் டு அப்ளை அ ப்ராடக்ட் தட் இஸ் பீன் பெர்ஃபார்ம்டு. ப்ராடக்ட் அப்படின்னா ப்ரீவியஸ் ஸ்லைட்ஸில் பார்த்தோம், ரோஸை மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ வில் கெட் 15 ரோஸ் அண்ட் செலெக்ஷன் ஆப்ரேஷன் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கு செலெக்ஷன் ஆப்ரேஷன் எதுக்குன்னா, டு பெர்ஃபார்ம் தட் இஸ் பீன் பெர்ஃபார்ம் டு செலக்ட் ரோஸ் பை த டிபார்ட்மெண்ட் நம்பர் வேல்யூஸ் ஆர் ஈக்குவல். இந்த டிபார்ட்மெண்ட் நம்பர் எதுக்கெல்லாம் ஈக்குவலாக இருக்கோ அதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு செலெக்ஷன் ஆப்ரேஷன். அண்ட் ஃபைனலி அ ப்ரொஜெக்ஷன் ஆப்ரேஷன் இஸ் பீன் பெர்ஃபார்ம் டு எலிமினேட் த டூப்ளிகேட் நம்பர் ஆஃப் காலம்ஸ். டூப்ளிகேட் நம்பர் ஆஃப் காலம்ஸை வந்து எலிமினேட் பண்ணுறதுக்காக ப்ரொஜெக்ஷன் ஆப்ரேஷன் அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மூணு ஆப்ரேஷன் அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ப்ராடக்ட், செகண்ட் ஒன் இஸ் செலெக்ஷன், தேர்ட் ஒன் இஸ் ப்ரொஜெக்ஷன். செலெக்ஷன்னா ரோஸை செலக்ட் பண்ணி கொடுக்கும், ப்ரொஜெக்ஷன்னா காலம்ஸ் ரிலேட்டடாக இருக்கும், ஸோ ப்ராடக்ட்னா எல்லாத்தையுமே கலந்துருக்கும். ஸோ இந்த மூணு ஆப்ரேஷன்ஸ் அப்ளை பண்ண தான் உங்களுக்கு இந்த டேபிளோட டேட்டா, ஜஸ்ட் 5 ரோஸ் வித் 6 காலம்ஸ் உங்களுக்கு டேட்டாவாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் ப்ராடக்ட் அப்ளை பண்ணுறப்போ 15 ரோஸ் இருந்தது, செலெக்ஷன் ப்ரொஜெக்ஷன் அப்ளை பண்ணி 5 ரோஸை ரிட்ரைவ் ஆயிருக்கு, பேஸ்ட் ஆன் ஒன் கண்டிஷன், டிபார்ட்மெண்ட் நம்பர் ஈக்குவல் டு டிபார்ட்மெண்ட் நம்பர். இந்த ரெண்டு டேபிளையும் டிபார்ட்மெண்ட் நம்பருங்கிற காலம் ஈக்குவலாக இருக்கிறப்போ. And next one is division operation. And the last relational operation is this division. It is said to be a most difficult operation because it identifies rows in one table that have a certain relationship to all rows in another table. So it is said to be a very difficult operation. So this is the example of the project table, project paths table. You are going to apply project paths divided by project. Here your result will be just only part number 1. So 5 divided by 5, you will get 1, right? Likewise, you are going to divide a particular table by another table so that you will get a data. This data is based on the concept called certain relationship to all rows in another table. So it identify the rows. அந்த எந்த ரோஸுக்கு வந்து சர்டைன் ரிலேஷன்ஷிப் மற்ற எல்லா ரோஸ் கூடயும் இருக்கும் மற்ற டேபிளில், அந்த மாதிரி ரோஸை மட்டும் எடுக்கிறது தான் இந்த டிவிஷன் ஆப்ரேட்டரோட வேலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த பார்ட் நம்பர் இருக்கிறது, இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற ப்ராஜெக்ட் நம்பரில் இருக்கிற டேபிளும் இந்த ப்ராஜெக்ட் பார்ட்ஸ் இருக்கிறதுலையும் இந்த பார்ட் நம்பர் 1 தான் காமன் ரிலேஷன்ஷிப் எக்ஸிஸ்ட் ஆகிற காரணமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த 11 மட்டும் உங்களுக்கு இங்கே டிவைடல் ஆப்ரேஷனில் எடுத்து கொடுக்கு. திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஆஃப் this division operator. ஏன் அப்படின்னா, இந்த காலம்ஸ் வந்து இங்க வந்து உங்களுக்கு இந்த பார்ட் நம்பர் தான் கிடைக்கும், இந்த ப்ராஜெக்ட் நம்பர் காலம்ஸ் போயிருக்கும். ஏன்னா இது வந்து இந்த டிவைசர்ங்கிற இந்த காலம்ல ப்ராஜெக்ட் நம்பர் அப்படிங்கிற
part vandu kedaiyadu so it will omit and adhe mari rows vandu pathinga na projection oda indha project parts oda projection la kedaikiradhu dhaan rows a kudukum so row part number fn1 layer there is a division project parts for every value in the divisor project so indhu dhaan every value va ellathile irukadanal answer 11 ah ungalku retry panni kudukku so these are all this 11 sorry 9 different relation operation union intersection யாராச்சும் ஒருத்தங்க அன்மியூட் பண்ணிட்டு ஆன்சர் சொல்லலாமே யூனியன் இன்டர்செக்ஷன் டிஃபரன்ஸ் ப்ரொஜெக்ஷன் செலக்ஷன் ப்ராடக்ட் அசைன்மென்ட் ஜாயின் டிவிஷன் வெரி குட் ஆனா எனக்கு வாய்ஸ் கண்டுபிடிக்க முடியல யார் இது மேம் கீர்த்தனா மச்சான் ஓகே மா ஓகே வெரி குட் okay nine relational operate algebra operations enna angiradhu clear ah irupinga nenikiren okay unmute panikonga ma now we will see some example in example paakkaradhu munadi just see the problem referring to the tables in the figure 1.2 figure 1.2 na appo ungalku kaamikiren in which employee is working on a project in Miami during the year 2003 solution pathinga appadina idu dhaan ungalku kedachirukku enna na apply panna ungalku idu kedaikum appdin solla enna question appadina employee appingra or person oda pera neenga find out pannano avanga vande Miami appingra project la work pannit irukanga in the year 2003 idu dhaan question indha question la vande neenga enna pannano appadina sequence of operations idella first join operation perform பண்ணனும் selection operation perform பண்ணனும் அப்புறம் வந்து அங்க இருந்து employee ங்கற ஒரு நேம் இருக்க கூடிய ஒரே ஒரு காலம் மட்டும் retry பண்ணனும் சோ இப்படி பண்ணீங்கனா உங்களுக்கு அந்த டேபிள்ல இருக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் அந்த employee-ஓட person ஓட நேம் கார்ட்டர்னு கிடைக்கும் அது எப்படிங்கறத இந்த ஸ்லைட்ல பாருங்க என்ன சொல்லிருக்காங்க 2003ங்கற இயர்ல மியாமிங்கற ப்ராஜெக்ட்ல வேலை செய்யற employee யாரு அதான் question இதுதான் ப்ராஜெக்ட் 2003 இந்த ப்ராஜெக்ட் 2003ல மியாமிங்கற ப்ராஜெக்ட் லொகேஷன் அந்த ஊர் பேர் மாதிரி this book is based on the foreign author அவங்க சில அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய டேட்டாஸ் வச்சு தான் எழுதி இருக்காங்க சோ அங்க பாத்தீங்கன்னா மியாமிங்கற ஒரு லொகேஷன்ல வர்க் பண்ணக்கூடிய employee யாருன்னு கேட்டிருக்காங்க என்ன கேட்டிருக்காங்க எம்ப்ளாயின்னு கேட்டிருக்கிறதுனால இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் 2003 எம்ப்ளாயிங்கிற ஒரு டேபிள்ல நாம ரிலேட் பண்றோம் சோ இப்போ இந்த டேபிள் எடுத்துக்கோ தட் இஸ் ப்ராஜெக்ட் 2003ங்கிற டேபிளும் இந்த எம்ப்ளாயி டேபிளையும் நாம டேட்டாக்கு ரிலெவன்ட்டா எடுத்துக்கோ சோ மியாமிங்கிற ப்ராஜெக்ட்ல ப்ராஜெக்ட் நம்பர் 1ல வர்க் பண்றவங்க யாரு நாம கண்டுபிடிக்கணும் இந்த ப்ராஜெக்ட் நம்பர் 1ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ரோ கிடைக்குதா ஏன்னா இங்க தான் ப்ராஜெக்ட் நம்பர் 1 இருக்கு அங்க என்ன கேட்டிருக்காங்க எம்ப்ளாயி நேம் கேட்டிருக்காங்க இங்க கார்ட்டர்னு இருக்கா இந்த டேட்டா தான் உங்களுக்கு ரிட்ரைவ் ஆயிருக்கு சோ இப்ப பாக்குறதுக்கு ஓகே இந்த டேபிள்ல இந்த லொகேஷன் ப்ராஜெக்ட் நம்பரை பேஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் நம்பர் எம்ப்ளாயி டேபிள்ல யார் அந்த எம்ப்ளாயின்னு கண்டுபிடிக்கிறீங்க கார்ட்டர் சோ அதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் எழுதிருக்கீங்கன்னா ஜாயின் ஆபரேஷன் யூஸ் பண்ணிருக்கீங்க ப்ராஜெக்ட் 2003ங்கிற டேபிளையும் எம்ப்ளாயிங்கிற டேபிளையும் ரெண்டுக்கு காமனா இருக்கிறத ப்ராஜெக்ட் நம்பர் அந்த ப்ராஜெக்ட் நம்பர் தான் இங்க 1 இங்கேயும் 1 இங்கேயும் 1 சோ காமனா இருக்கிறது அதுதான் அதுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த பர்టిక్యులர் இதில இருந்து மியாமிங்கறத மட்டும் செலக்ட் பண்றீங்க மியாமிங்கறத மட்டும் செலக்ட் பண்றீங்கன்னா என்னன்னா இந்த பர்టిక్యులர் டேபிள மட்டும் நீங்க தனியா ரிட்ரை பண்றீங்க ரிட்ரை பண்ண சாரி இத ரிட்ரை பண்றீங்க எம்ப்ளாயி டேபிள்ல இருந்து ரிட்ரை பண்ணிட்டு அங்க இருந்து எம்ப்ளாயி நேம்ங்கற இந்த கார்ட்டர மட்டும் நீ எடுக்கற அதுதான் உனக்கு இங்க கிடைச்சிருக்க கூடிய ஆன்சர் இப்படிதான் ரிலேஷனல் அல்ஜிப்ராவை நாம யூஸ் பண்ண போறோம் நம்மளோட ரிலேஷனல் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ல லைக்வைஸ் யூ வில் ஹேவ் அ செகண்ட் எக்ஸாம்பிள் பிரிண்ட் ஆன் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யார் வந்து பார்ட்ஸ் சப்ளை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சீக்வன்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் இருக்கு கேரி ஓவர் பண்ணா உனக்கு ஒரு ஆன்சர் ரிச்சர்ட்ஸ்ன்னு கிடைக்கும் அந்த ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கிறது பார்ட்ஸ்ங்கிற டேபிள்ல இருந்து நீ எடுக்கணும் இதுதான் பார்ட்ஸ் டேபிள் சோ என்ன க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க ட்ரெண்ட் ஆன்ங்கிற ப்ராஜெக்ட்டுக்கு இதுதான் ட்ரெண்ட் ஆன் இந்த ட்ரெண்ட் ஆனுங்கிற ப்ராஜெக்ட்டுக்கு பார்ட்ஸ் சப்ளை பண்றது இந்த இதுவும் சாரி இந்த இதுவும் ப்ராஜெக்ட் 2002 அண்ட் 2003 இது ரெண்டையும் கம்பைன் பண்றாங்க 2002 அண்ட் 2003 கம்பைன் பண்ணி
ஃப்ரெண்ட் ஆனங்கர் ப்ராஜெக்ட்டுக்கு பார்ட் சப்ளை பண்ணது யாருங்கிறது ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா யூனியன் ஆப்ரேஷன் செலக்ஷன் பண்ணியிருக்காங்க, ப்ராஜெக்ட் நம்பரை வச்சு ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஜாயின் பண்ணதுல மறுபடியும் ஒரு பார்ட் நம்பரை வச்சு ஜாயின் பண்ணியிருந்த வெண்டார் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எக்ஸாம்பிள் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணல, அவுட்லைன் தான் சொல்லியிருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா டவுட் கேளுங்க. So, that's the answer Richards and Varadha. And the last one is relational algebra queries. It has been translated to SQL queries. And we will say relational algebra. Now, we will learn to apply in RDBMS. We will use the concept for SQL queries. Now, we will talk about it. That is a query structure. So, what is this pi and this selection? Pi and in the lambda. In the symbol, pi means it is denoting select. Description price from the table store ID stock item where store ID equal to 2002 and store stock item is equal to stock item dot item ID. இந்த மாதிரி தான் உங்களுடைய SQL queries வந்து write ஆயிருக்கும். பின்னாடி போக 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 இந்த queries எல்லாம் உங்களுக்கு introduce ஆகும். இப்ப நம்ம பார்த்தது வந்து ரொம்ப பேசிக்கான relational algebra operations தான். So இது வரைக்கும் பார்த்தது வந்து ரிலேஷனல் அல்ஜிப்ரா. நெக்ஸ்ட் வி ஆர் மூவிங் டு ரிலேஷனல் கால்குலஸ். இட் இஸ் கால்ட் அஸ் அ நான் ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். த ப்ரோக்ராமர் ஸ்பெசிஃபைஸ் த டேட்டா ரெக்வயர்மெண்ட் அண்ட் சிஸ்டம் ஜெனரேட்ஸ் ஆப்ரேஷன் நீடட் டு ப்ரொடியூஸ் அ டேபிள் வித் த ரெக்வயர்ட் டேட்டா. ஜஸ்ட் அந்த சிஸ்டமே உங்களுக்கு தேவையான ரிலேட்டட் டேட்டாக்கு என்ன தேவையான ஆப்ரேஷன்ஸோ இட் வில் ஜெனரேட் பை இட் செல்ஃப். பட் யூ ஹாவ் டு கிவ் அ லிஸ்ட் ஆஃப் காலம்ஸ் அண்ட் த எக்ஸ்பிரஷன் அண்ட் யூ வில் கெட் திஸ் பர்டிகுலர் ரிசல்ட். See, we will say an example. Their table now to find employee names and salary for employees who work in production. Production gra oru table. See, where is the production? Okay, that I have not included here. Just a minute, ma. Production appadingra indha department la ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸோட சேலரி என்ன அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இங்க நம்ம ரிட்ரை பண்ணோம். அதுக்கு ரிலேஷனல் கால்குலஸ்ல எப்படி எழுதியிருக்காங்கன்னா டு ஃபைண்ட் த எம்ப்ளாயி நேம்ஸ் அண்ட் சேலரி ஃபார் எம்ப்ளாயீஸ் ஹூ ஒர்க் இன் ப்ரொடக்ஷன். ஆர் டாட் இ நேம் ஆர் டாட் சேலரி. இங்க வந்து காலம் லிஸ்ட் அண்ட் எக்ஸ்பிரஷன் சொன்னோம் இல்லையா, அதைத்தான் இந்த ஸ்டைல நம்ம எழுதியிருக்கோம். இது காலம் லிஸ்ட், இது எக்ஸ்பிரஷன். எக்ஸ்பிரஷனா நீங்க கண்டிஷன் கூட வச்சுக்கலாம். ஸோ காலம் என்ன எடுக்க போறீங்கன்னா எம்ப்ளாயி நேமும் சேலரி, அதுதான் காலமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னா எம்ப்ளாயிங்கிற டேபிள், டிபார்ட்மெண்ட்டுங்கிற டேபிள், காலம் என்னவா இருக்கணும் அப்படின்னா ப்ரொடக்ஷனாகவும் டிபார்ட்மெண்ட் நம்பராகவும் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு டேபிள், டிபார்ட்மெண்ட் டேபிளும் எம்ப்ளாயி டேபிளும், ப்ரொடக்ஷன் நம்பர் வந்து காலமா இங்க என்ன கொடுத்துருக்கீங்களோ. டிபார்ட்மெண்ட் நம்பர் எங்கெல்லாம் உனக்கு 10 வருதோ, 25,000 கார்ட்டர், பார்க்கர் 75,000 அப்படிங்கிற டேட்டா இங்க உனக்கு அவுட்புட்ல வரும். கார்ட்டர் 25,000, பார்கர் 75,000. இதுதான் கான்செப்ட் ரிலேஷனல் கால்குலஸ். என்ன டிஃபரன்ஸ்னா ரிலேஷனல் கால்குலஸன் வந்து இட் இஸ் கால்ட் அ நான் ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். நீ வந்து சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டெப்ஸ் அப்ளை பண்ணணும். ப்ரீவியஸா நம்ம பார்த்த மாதிரி இங்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டெப்ஸ் அப்ளை பண்ணமா, ப்ரொஜெக்ஷன் ஒன்று பண்ணோம், செலெக்ஷன் ஒன்று பண்ணோம், ஜாயின் ஒன்று பண்ணோம், அடுத்தது ஒரு காலம்ல நேம் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி சீரியஸாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறது தான் ரிலேஷனல் அல்ஜிப்ரா. இட் இஸ் கால்ட் அ ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். அப்படி பண்ணாமல் ரிலேஷனல் கால்குலஸ் இட் இஸ் கால்ட் அ நான் ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். ஸ்டெப்ஸ் வந்து ரெண்டு டேபிள் இருந்து ஈக்குவல் டு ஆப்ரேட்டர் அப்ளை பண்ணி நம்ம ட்ரை பண்ணோம். லைக் வைஸ் யூ வில் ஹேவ் அன் அனதர் எக்ஸாம்பிள். யூ ஜஸ்ட் கோ த்ரூ பை கிவிங் திஸ் லைன். நான் கொடுத்ததுக்கப்புறம் கோ த்ரூ பண்ணு. So till this we are completing our second part. Just a minute girls, just wait.
Good, ma'am. We will wait for 2 more minutes. I can able to see my யாரெல்லாம் முடிக்கிறீங்க, யார் கரெக்டா போடுறீங்க, யார் தப்பு பண்றீங்கங்கறது பார்த்துட்டே தான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும் ஸ்கிரீன்ல இதெல்லாம் கிரீனா இருக்கோ அதெல்லாம் கரெக்டா கொடுத்திருக்கீங்க, which is in red color, the answer is wrong. கொஞ்சம் அது தப்பு பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன் ஆர் கீர்த்தனா ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் மட்டும் ஆன்சர் பண்ணிட்ட, செகண்ட் க்வெஸ்சன்களை ஆளக்கணும்? யோசிச்சுட்டு இருக்கியோ ஆன்சர? ரொம்ப யோசிக்கிறீங்கப்பா. ஓகே மேம், ஜஸ்ட் நவ் சி டு த ஸ்க்ரீன். சாஃப்ட்வேர் டேபிள் இருந்து வெளியே வந்துட்டு மீட்குள்ள ஸ்க்ரீனுக்கு வாங்க. நவ் வி வில் டிஸ்கஸ் த ஆன்சர்ஸ். ரிலேஷனல் அல்ஜிப்ரா இஸ் அ ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். தட் இஸ் அ கரெக்ட் ஆன்சர். அண்ட் செகண்ட் ஒன், இன் ரிலேஷனல் அல்ஜிப்ரா அ யூனியன் கேன் பி பெர்ஃபார்ம்ட் ஒன்லி ஆன் யூனியன் கம்பேட்டபிள் டேபிள்ஸ். டொமைன் அண்ட் டிகிரி சேமாக இருந்தால் தான் யூனியன் கம்பேட்டபிள்னு சொன்னோம், அதில் இருந்தால் தான் யூ கேன் ஏபிள் டு பெர்ஃபார்ம். த ஆன்சர் இஸ் ட்ரூ. And the projection operation returns the vertical slices. Columns return pandratha projection. And the selection operation returns the horizontal slices. Rows return pandratha, you call it as a selection operation. The last one is, when a join is based on equality of a value, it is known as non-equijoin. It is false because adhu vandha natural join nu nama solluvom. Adanal that answer is false. So these are... Happy to see நிறைய கிரீன் தான் இருக்கு, கொஞ்சம் தான் ரெட்டா இருக்கு. Hope you have listened to the class and attentive. Okay, now I will give you the link for attendance. You can fill the form.